நாங்கள் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டோட கார்டன், மெயின் கார்டன் இதுதான். நிறைய கொக்குங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தனியாக ஒரு கொக்கு உட்காந்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்கான் பாருங்க. பார்த்துங்களா? ஹாய் பேபி. தனியாக உட்காந்து என்னடா பண்ணுறேன்? கிட்ட வரட்டுமா? வெயிட். Can I come closer? I won't disturb you anymore. I won't disturb you anyway. Hi baby. பறந்து போயிடாதடா. என்னடா குட்டியா நீ? குட்டி பேபி. ஹாய் குட்டி பேபி. எங்கள் அம்மா அப்பா இல்லையா? செம்ம குட்டியாக இருக்காண்டா இவன். எங்கடா போனா? ஓய்.